Hello friends, welcome to Preeti Recipes. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போறோம், மிளகு குழம்பு. ஸோ இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். வெங்காயம், பூண்டு, புளி, ஆயில், கடுகு, உளுந்தம்பருப்பு, curry leaves, அப்புறம் மசாலா அரை மிளகு 1 tablespoon, மல்லி 1 tablespoon, சீரகம் 1/2 tablespoon, வெந்தயம், துவரம்பருப்பு 1 teaspoon, உளுந்தம்பருப்பு 1 teaspoon, காஞ்ச மிளகாய் 3. அதுக்கு ஒரு பேனில் 1/2 teaspoon ஆயில் விட்டுருக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 tablespoon மல்லி விதை, மிளகு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், காஞ்ச மிளகா. ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா சீரகம் சேர்த்துக்கலாம். ஸோ இது ஏன் நான் ஃபஸ்ட்டு சேர்க்கலைன்னா சீரகம் சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். ஸோ அதனால் லாஸ்ட்டில் சேர்த்துக்கிறேன். ஸோ கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 tablespoon ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். கூடவே பூண்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். மீன்வைல் நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, ஸோ அதை மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க, பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. ஸோ இப்போது அது நல்லா ஆனியன் கார்லிக் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை ஊற்றிடணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போது நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன் இந்த மாதிரி. ஸோ அதை ஊற்றிடலாம். ஸோ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். ஸோ நான் 1 கப் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 10 minutes அது அப்படியே பாயில் ஆகட்டும், நல்லா கொதிக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா half teaspoon
ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 10 மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஸோ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.